வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பெட்டை பற்றி பார்க்க போகிறோம்னா காக்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். அது நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் லைக் பண்ணலாம், லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஷேர் பட்டனை ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு மறக்காமல் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் நமக்கு மறந்துடாதீங்க. நமக்கு அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். காக்டெயில் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் பேர்டு, ஆஸ்திரேலியன் வைல்டு பேர்டு. காட்டில் தான் வாழக்கூடிய பேர்டு, காட்டில் கூட வாழ முடியும். இதால் இந்த மாதிரி நம்ம ஒரு பச்சைக்கிளி மாதிரி இது. ஆனால் கேஜ் வச்சு வளர்க்க அளவு இருக்குது, இந்தியாவில் பர்மிஷன் இருக்குது. இந்நிலையில் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இதோட பேர் வந்துட்டு 3000 தராங்க, சிங்கிள் வந்துட்டு 1500 தராங்க. இந்த பேர் நிறைய இடத்துலையே கிடைக்குது, நீங்கள் முடிஞ்ச வாங்கலாம். இதில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. கலரில் வந்துட்டு எந்த கலர்லனா க்ரீனு, ஒயிட்டு, எல்லோ, க்ரீன், அந்த மாதிரினா எல்லோ க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி கலர்லாம் நிறைய வெரைட்டியில் கிடைக்குது. இது எவ்வளோ வருஷம் லைஃப் ஸ்பேன்னா 10 to 15 இயர்ஸ் வாழக்கூடிய பறவை இது. இது வரைக்கும் ஹையஸ்ட்டாக இது இது வந்துட்டு 36 இயர்ஸ் இது வரைக்கும் வாழ்ந்துருக்கு. க்ளீனாக மெயின்டைன் பண்ணால், இல்லைனா சீக்கிரமாக இருக்க சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அப்புறமா இது ப்ரீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சும்மா இதுக்கு ஒரு கேஜ் அடித்து வச்சிட்டா போதும். ஆனால் இதுக்கு சாதா ஃபின்ச்சஸ் மாதிரிலாம் நெஸ்ட்டு கட்ட தெரியாது. சின்ன பாக்ஸ் மாதிரி வைக்க வேண்டியது வரும். பாக்ஸில் நான் பானை, பெரிய பானை மாதிரி வச்சா இது தானாகவே அதில் போய் முட்டை வச்சு தானாகவே குஞ்சு பிடிச்சிரும். ஒரு கிளச்சில் மினிமம் நானும் 5 eggs வச்சு 4 6 ஆட்டு எடுத்து தந்துடும். கிட்டத்தட்ட நானும் அப்படி இப்படின்னு போட்டாலும் 6000 rupees உங்களுக்கு வரும் கேஷு. போட்டதுக்கு இருந்தாலே ஒரு மடங்கு ஜாஸ்தி வரும் உங்களுக்கு கேஷு. அதனால இது நிறைய பேர் விரும்பி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இது மட்டும் இல்லை, இது சிக்லேருந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக இது 2 வார்த்தை கூட பேச முடியும்னு சொல்கிறாங்க. நான் கேட்டதில்லை, நான் வச்சு வளர்த்ததில் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட பேசினதில்லை. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்கள் பேர்ட் பேசிச்சுன்னா. இதில் பேச முடியுன்றாங்க. க்ளீனாக ஹேண்ட் ட்ரெயின் பண்ணலாம். அதாவது சிக்லேருந்து எடுத்து வளர்த்திங்கன்னா ஹேண்ட் ட்ரெயின் பண்ணலாம். க்ளீனாக விசில் அடித்து ட்ரெயின் பண்ணலாம். இந்த மாதிரினா வெளியே ஓப்பனில் வச்சு கூட ட்ரெயின் பண்ணலான்றாங்க. க்ளீன் ரொம்ப டேலண்டட். இது நம்ம சொல்கிற பேச்சை மீறாமல் கேட்கும். ஆனால் நீங்கள் ப்ரீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் செமி அடல்ட்லேருந்து வாங்கினா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுலேயும் ரெட் ஐ, பிளாக் ஐன்னு 2 வேரியண்ட்டில் வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிளாக் ஐ வாங்குறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறேன். பிளாக் ஐயில் எடுத்தால் கூட ஈஸியாக கிளச்சு வரும். முதல் கிளச்சில் வரதுக்கு எனக்கு தெரிஞ்சு டவுட்டுன்னு நினைக்கிறேன். செமி அடல்ட்டில் வாங்கினானோ இல்லை அடல்ட்டில் வாங்கினானோ. அடல்ட்டில் வாங்கினீங்கன்னா 2 கிளச் எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆக சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா பயத்துலேயே ப்ரீட் ஆகாமல் போகலாம். ப்ரீட் ஆனாலும் க்ளீனாக எக்கு அடகாக்காது. அது செமி அடல்ட்டில் வாங்கினீங்கன்னா இன்னும் அதான் முட்டை மேலே உட்காந்து அடகாக்க தன்மை இருக்காது அதுக்கு. அப்போ பெஞ்சு வந்துடும். 2வது கிளச்சில் க்ளீனாகவே வந்துடும். 4 6 ஆட் மினிமம் வந்துடும். 4 இல்லைனா 3 ஆட் வந்துடும் 2வது கிளச்சில். ஆனால் நீங்கள் இது அடல்ட்டில் வாங்கிட்டீங்கன்னா பயத்துலேயே 2 கிளச்சுமே விட்டுரும். 3வது கிளச்சில் கூட டவுட் லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஒரு ஹெவி டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கிளச்சில் விட்டுரும். வந்து அப்பப்போ இன்குபேட் பண்ணாத அதோட எக்ஸை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும். ஆனால் என்ன தெரியுமா, நீங்கள் அடல்ட்டை வாங்கினீங்கன்னா உங்களால் ட்ரெயின் பண்ண முடியாது. இது அவ்வளோ ஈஸியாக. சிக்கில் வாங்கினீங்கன்னா ஈஸியாக ட்ரெயின் பண்ணிடலாம். பயம் எல்லாமே இருக்கும். சீக்கிரமாக நிறையா ஒரு கிளச் விட்டோன்னா அடுத்த கிளச்சில் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு சிக்ஸு. ரொம்ப ஈஸியாக ப்ரீட் ஆகிடும். இதோட இந்த மாதிரினா இது வந்து காலனி ப்ரீடிங்கில் பெட்ரு. ஒரு எவ்வளோ மொத்தமாக சேர்ந்து வச்சாலும் பெட்ரு. சிங்கிள் நீங்கள் ஒரே ஒரு பேர் வச்சு வளர்த்தாலும் பெட்ரு வரும். ஒயிட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச சிங்கிள் பேர் ஒரு 10 கிட்ட வருது. 10K கிட்ட போது தான் வருது. ஆனால் வேறு வேரியண்ட்டில் கம்மியாகவே கிடைக்குது. நான் ஒயிட் வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன். இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய ஆள் தான், ரொம்ப கெத்து தான். ஏன்னா ரொம்ப ரேர் கலெக்ஷன். அதுவும் ரெட் ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன் ஒயிட்டில். இது காக்டெயிலை பற்றி என்ன பார்க்கணுன்னா, இது ஒயில்ட்லேயே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது ஒயில்டில் கூட க்ளீனாகவே இது மெயின்டைன் ஆகிடும். மரத்துக்கு வந்து தான் நிறைய விரும்பும். இப்போ நீங்கள் பெரிய கேஜினா ஒரு மரக்கிளை வைக்கிறது நல்லதுன்னு தோணுது எனக்கு. ஏன்னா இதுக்கு நேச்சரில் இருக்கிறத ரொம்ப பிடிக்கும். சீக்கிரம் ப்ரீடாக சான்ஸ் இருக்குதுன்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க. ஏன்னா நேச்சர் என்விரான்மெண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். சவுண்டு இது வந்துட்டு அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருக்கு மெயினாக சூட் ஆகுது. எப்பவுமே சொல்லிடுறது இது ரொம்ப சவுண்ட் பண்ணும். ஒரு வாட்டி கற்றினாலும் ஃபுல் இடி அப்பார்ட்மெண்ட்டுக்கே கேட்குற தன்மை கொண்டு பறவை இது. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர்னால் நீங்கள் ஃபின்ச்சஸ் இது வந்துட்டு நான் பட்டனில் கொடுப்பேன், பார்த்துக்க வாழுது. இது வந்துட்டு இந்தியாவில் நிறையா பெட்டாக தான் வளர்க்கப்படுறது. ஆஸ்திரேலியாவில் தான் நிறைய ஃபாரஸ்ட்டில் சுற்றுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாமே, நம்ம கிளிப்பில் இப்போ போட்டிருக்கேனே, நிறையா கூட்டமாக தான் இருக்கும். எல்லாமே ஒரு விதவிதமாக ரேர் கலர்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் ஆஸ்திரேலியாவிலேருந்து பிடிக்கிறதும் தடை போட்டிருக்காங்க. ஏன்னா இது தானாகவே ப்ரீடர்ஸ் ப்ரீட் பண்ணுறதால இதை பிடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா இதையும் அழியிற ஸ்பீசிஸ் மனுஷங்க கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்பீசிஸை பிடிச்சா கொண்டிருக்காங்க. அதனாலே ரேர் ஸ்பீசிஸ் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வீட்டில் கடையில் வாங்கி ப்ரீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எந்த ஆளும் வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆல்ரெடி அந்த கவர்மெண்ட், ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நீங்கள் டைப்ஸ் ஆஃப் காக்டெயில்ஸை பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு இஷ்டமான இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் வளர்க்குறதுக்கு. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் லாஸ்ட்டில் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் எல்லாம் தட்டிட்டு போங்க. அப்போ தான் நம்ம அடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டாட்டா பை பை, see you friends.